Welcome to Little Kutties World. வாங்க சமைக்கலாம், பயங்கரமா ருசிக்கலாம். Always welcomes you. எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கும் ரொம்ப அமைதியா இருக்கு. இந்த காய்கறிகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம், ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இந்த 3 கிலோ கோழி எடுத்துக்கலாம், சரியா? சரி, அது போதும். அண்ணா, தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாம் பொடியா நறுக்கியாச்சு. இப்ப லவங்கம், பட்டை, பிரியாணி இலை சேர்க்கிறோம். நல்லா பொரிஞ்சு வாசனை வந்ததும் அடுத்தது பார்க்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வறுக்கிறது. இஞ்சி பூண்டு விழுது, புதினா, கொத்தமல்லி சேர்க்கிறது. ஸ்டீம், நல்ல அரோமா ஃபீல் விஷுவல்ஸ். மசாலா தூள் சேர்க்கிறேன். நல்ல மனம் வருகிறது அக்கா. கோழி, மசாலா, தயிர், தண்ணி, அரிசி சேர்த்து மிக்ஸ் பண்றாங்க. பிரியாணி. போன்லெஸ் சிக்கன் பவுல்ல உப்பு, வினிகர், மிளகாய் தூள், கார்ன்ஃப்ளவர், ரைஸ் ஃப்ளவர், தயிர், இஞ்சி பூண்டு விழுது, சிவப்பு நிறம் சேர்த்து மிக்ஸ் பண்றோம். தயிர், வெங்காயம், கறிவேப்பிலை, கொத்தமல்லி மிக்ஸ் பண்றாங்க. தயிர் பச்சடி ரெடி ஆயிட்டு. பாய் வேத்து சிக்கன் பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம். சிரிச்சு என்ஜாய் பண்ணலாம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.